வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம பார்க்க போறது மீன் கிச்சாப். போலாமா? தேவையான பொருட்கள்: மீன், இஞ்சி பூண்டு பேஸ்ட், சில்லி பேஸ்ட், கறி லீஃப், மிளகாய், சில்லி பாடி, உப்பு, மஞ்சள், வெங்காயம், கிச்சப் பெக்காட், சோஸ்திரம், கிச்சப் மானேஸ். ஃபர்ஸ்ட் மீன்ல மஞ்சள் அண்ட் உப்பு போட்டு மிக்ஸ். இப்போ சட்டி காஞ்சோன்னு சட்டியில எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ மஞ்சள் உப்பு போட்ட மீனை சட்டியில போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். மறுபடியும் சட்டியில எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு வதக்கி ஃப்ரையிங். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ சட்டியில சில்லி பாடி மிளகாய் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ சில்லி பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வதக்கிட்டு கிச்சப் பெக்காட், சோஸ்திரம் அண்ட் கிச்சப் மானேஸ் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொதி வந்தான்னு பொரிச்சு வச்ச மீனை போட்டுக்கலாம். இப்போ கறி லீஃபை மேலே தூவிட்டு இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான், யோகாஸ் அதிரடி மீன் கிச்சாப் ரெடி. சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. டாடா, பாய், see you.